எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து நாளைக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்காக நைட்டு வந்து நாங்கள் எல்லா ப்ரிப்ரேஷனும் பண்ண போகிறோம். அது என்னென்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து டைம் வந்து 10:30 ஆகுது. இப்போ வந்து நான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 3 கிலோ போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நாங்கள் மொத்தம் 15 பேர் போக போகிறோம். அதுக்கப்புறமா வந்து தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணணுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட கண்டினியூஸ் வந்து நாளைக்கு வந்து விலாகாக எடுக்க போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம் வாங்க. தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இது வந்து 1.5 கிலோ தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 25 கிராம் வெந்தயம், 50 கிராம் கடுகு, புளி வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். இது காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட போகிறேன், ஆச்சி மிளகாத்தூள். இது வந்து எண்ணெய், தேவையான அளவு எண்ணெய், அப்புறமா வந்து உப்பு தேவையான அளவு. இப்போ வந்து நான் எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் காஞ்சோடனே நான் கடுகும் வெந்தயமும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடுகு வந்து பொரியிற சத்தம் வரும்போது எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வெந்தயம் வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொரியிற சத்தம் கேட்குறதில்ல, அப்போ வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு கொட்ட போகிறேன். அடுத்தது வந்து வெந்தயம் வறுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து செவக்க வறுத்துக்கோங்க. இது வறுத்ததுக்கப்புறமா நான் பார்க்குறேன். பாருங்கள், வெந்தயம் கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி பொரியிற சத்தம் கேட்கும்போது இதை எடுத்து கொட்டிடுங்க. இப்போ நான் இந்த தக்காளி, புளி, காஞ்ச மிளகா இருக்குல்ல, 3த்தையும் போட்டு நான் மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்க போகிறேன். அரைச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது தக்காளி, புளி, காஞ்ச மிளகா 3த்தையும் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை பாருங்கள். அப்புறமா வந்து இது கடுகு வெந்தயம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து இதுக்கு 350 கிராம் தேவைப்படும். எண்ணெய் ஊற்றிட்டு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே இந்த தக்காளியை எடுத்து இதில் போட போகிறேன். அப்போ காட்டுறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும், அதுக்கப்புறமா இதை ஊற்றலாம். பாருங்கள், கடுகு பொரியுது. சிம்மில் வச்சுட்டு நான் இதை தக்காளி ஊற்றுறேன். பாருங்கள், இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் உப்பு போட போகிறேன். ஒரு கை கல் உப்பு போடுறேன். பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். இது நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த பொடி மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையிலும் இது நல்லா வதக்குங்க. அது அப்படியே இது கொஞ்சம் சுண்டணும். நான் தண்ணி ஊற்றிலாம் அரைக்கலை. அது தக்காளியிலே தான் அரைச்சேன். தண்ணிலாம் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க, அப்படியே அரைங்க. இது எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வர வரலும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் எண்ணெய் பத்தலைன்னா ஊற்றலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. எண்ணெய் இதுவே போதும். பத்தலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து அங்கே போய் நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்காக வந்து நான் அரிசியும் சிறுபருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதிலே ஏலக்காய் வச்சுருக்கேன். மஞ்சள், குங்குமம், நெய், முந்திரி, வெல்லம். இது வந்து அங்கே கோலம் போடணும். அந்த இது வைக்கிறோம்ல, பொங்கல் வைக்கிறோம்ல, அப்போ அந்த கல்லுக்கு வந்து நம்ம கோலம் போடணும். அதுக்காக வந்து கோலம் மாவு எடுத்துருக்கேன். இதெல்லாம் இப்போ நான் இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். அப்புறமா வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸும் நாங்கள் வாங்கிட்டோம்.
ஏன்னா கடையிலலாம் வாங்கி கொடுக்குறதில்ல, அதனால ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டேன் எல்லாம் ரெடியாக. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றதுக்கு பிளேட்டும் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து பிளேட் வாங்கியிருக்கேன், அப்புறமா வந்து டம்ளர் வாங்கியிருக்கேன். பசங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கோம். ஏன்னா அங்கே வெளியே எதுவும் சாப்பிடக்கூடாது, அதனால தான் இங்கேயே வாங்கிட்டு போயிடுறோம். நாளைக்கு வந்து லஞ்சு வந்து செய்யும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட கண்டினியூஸ் வந்து காலையில் 3 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்போத்துலேருந்து. இதோட கண்டினியூஸ் வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறோம், லஞ்ச் என்ன எடுத்துகிட்டு போகிறோம், என்னென்ன கோயிலுக்கு போகிறோம், அங்கே போய் கோயிலில் போய் பொங்கல் வைக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. இங்கே பாருங்கள், தக்காளி இது நல்லா கொதிக்குது. இந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துட்டு அப்புறம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா வந்து எண்ணெய் பத்தலாம் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இது கொஞ்சம் சுண்டதுக்கப்புறமா தான் எண்ணெய் ஆட் பண்ண போகிறேன். இது கொதித்து எண்ணெய் மேலே பிரியும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். எண்ணெய் கொஞ்சம் மேலே தெளிஞ்சு வருது, தெரியுதா? இந்த மாதிரி தெளிஞ்சு வரணும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டணும். கொஞ்சம் சுண்டிடுச்சு, இன்னும் கொஞ்சம் சுண்டணும். நான் இப்போ வந்து இந்த பவுட்ரு வேறு ஆட் பண்ணல, அந்த பவுட்ரு ஆட் பண்ணும்போது நான் காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் இது திக்னஸ் ஆகட்டும். இப்போ வந்து நான் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா இது நாளைக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகணும்ல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, அது ஆஃப்டர்நூன் வேலை தாங்கணும். இது வச்சு கூட சாப்பிட ஒன்றும் இல்லை, கைப்பட்டுச்சுன்னா அதை பாருங்கள். இந்த எண்ணெயே போதும், அவ்வளோதான். கொஞ்சம் இதாகணுன்னே நான் இந்த பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. நான் இப்போ வந்து இந்த கடுகும் வெந்தயமும் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன்ல, அதை போட்டு நல்லா கலர போகிறேன். நல்லா கலரி விடுங்க, அப்படியே கட்டிக்கும். பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? இன்னும் கூட இது வந்து ஒரு மாதிரி ரெட் ப்ரௌன் கலரில் வரணும். அது வந்து நீங்கள் இது நல்லா சுண்டதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். பொடி போட்டதுக்கப்புறமா அதை பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வரும். எண்ணெய் லைட்டாக மேலே பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் வரணும், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்றபடி நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க, மாவுலாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அப்புறமா நாளைக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். பூஜை ரூமும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், பூஜை சாமான்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணி மஞ்சள் பூவெல்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். பூ கூட நான் போட்டேன், ஏன்னா காலைல டைம் இருக்காதுனால போட்டு வச்சுருக்கேன்.